Hi, are you all ready to listen to a story? எல்லாரும் கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? Shall we see today's Bible verse and a story? பிள்ளைகள் வளர்ந்த பின்பு அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமோ, அதற்காக நாம் சிறு வயதிலிருந்தே அவர்களை அதே பாணியில் வளர்க்க வேண்டும். When we expect how the children should be when they are grown up, their behavior, their attitude or whatever it is, we have to train them from a very small age, because the children can be easily trained when they are small, but when they are grown up it is difficult to train them. பிள்ளைகள் சிறு வயதிலே அவர்களுக்கு பயிற்சி கொடுக்க முடியும், ஆனால் அவர்கள் வளர்ந்த பின்பு அவர்களை மாற்றுவது கடினம். அதனால்தான் 5 வளையாதது 50 வளையாது என்று சொல்லுவார்கள். We have to train the children from when they are small. பிள்ளைகளை நாம் சிறு வயதிலிருந்தே பழக்குவிக்க வேண்டும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். Let us see what the Bible says. Proverbs 22:6 says, "Train up a child in the way he should go, and when he is old, he will not depart from it." நீதிமொழிகள் 22:6 சொல்லுகிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். Yes, we have to train the child from when they are very small. ஆம், பிள்ளைகள் சிறு வயதிலிருந்தே அவர்களை நாம் பழக்குவிக்க வேண்டும். சில பெற்றோர்கள் நினைப்பார்கள், சிறு குழந்தைகளாயிருக்கிறார்கள், இவர்களை எப்படி இதையெல்லாம் செய்ய வைப்பது, அல்லது நாம் பட்ட கஷ்டங்களை ஏன் என் பிள்ளை அனுபவிக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைகள் சிறு வயதிலிருந்தே வாழ்க்கையின் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். Many parents think they are very small, how can they do all this, or why should my children also face the same trouble that I had during my childhood? No, we should train the child from when they are small. One day, a lady went to visit her friend who was sick. ஒரு நாள் ஒரு அம்மையார் அவருடைய தோழி உடல்நலம் குறைவாக இருக்கிறதை கேள்விப்பட்டு அங்கு அவர்களை சந்திப்பதற்காக அவர்கள் வீட்டுக்கு சென்றார்கள். வெகு நேரமாக அவர்கள் கதவின் வெளியே நின்று அந்த மணியை அடித்து கொண்டே இருந்தார்கள். யாரும் வந்து திறக்கவில்லை. ஆனால் அவர்களுக்கு உள்ளிருந்து கேட்டுக்கொண்டிருந்த சத்தம் என்ன தெரியுமா? ஒரு இருமல் சத்தம், கால்பந்தாட்டம் நடக்கும் ஒரு சத்தம். And she was standing outside the door ringing the doorbell, but there was no response for a long time, but she could hear the sound of cough and football match on the TV. She was waiting for a long time. Then suddenly the door opened. A small boy came and said, "Mummy, auntie has come." And again he went to watch TV. There was a football match on the television. ஒரு சிறுவன் வந்து அந்த கதவை திடீரென்று திறந்தான். வந்து, "அம்மா, ஆன்டி வந்திருக்கிறார்கள்" என்று சொல்லிவிட்டு மறுபடியும் அந்த ஃபுட்பால் மேட்சை அவன் பார்ப்பதற்காக சென்று உட்கார்ந்தான். அவர்கள் உள்ளே செல்லும் பொழுது கவனித்தார்கள், அந்த அறை முழுவதும் புத்தகங்களும் சாப்பிட்ட அழுக்கு தட்டுகளும் ஆங்காங்கே கிடந்தது. அதையெல்லாம் தாண்டி அவர்கள் தோழி இருந்த அறைக்குள் சென்றார்கள். When this lady entered the room, she saw that books were scattered here and there, and there were some plates that was used, and she crossed everything and went to the sick lady's room. And after going there, she inquired about her health and asked why this room is like this. Then the mother said, "My boy doesn't help me in anything. My husband works day and night, so he cannot help me. So my boy never helps me in anything because I have not trained him so. And now I am sick. He is not doing any of the work but just watching television." அவர்கள் அந்த அறைக்கு சென்று தன் தோழியின் நலனை விசாரித்துவிட்டு
கேட்டார்கள், ஏன் இப்படி இருக்கிறது இந்த வீடு என்று. அவர்கள் சொன்னார்கள், என் மகன் எனக்கு எந்த உதவியும் செய்வதில்லை. என் கணவன் காலையும் இரவுமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவராலும் எனக்கு உதவி செய்ய முடியவில்லை. என் மகனை நான் சிறு வயதிலிருந்தே எந்த வேலையும் கொடுக்காமல் பழக்கிவிட்டேன். இப்பொழுது அதன் பலனை அனுபவிக்கிறேன் என்று வேதனையுடன் சொன்னார்களாம். The auntie came out of the room and asked the boy, "My dear boy, what are you watching? Aren't you studying?" The boy said, "Auntie, I have completed my portions and now I am watching the replay of yesterday's match. And you know, I am the class topper." அந்த ஆண்டி வெளியே வந்து அந்த பையனிடம் கேட்டார்கள், மகனே, நீ படிக்கவில்லையா? என்ன பார்த்து கொண்டு இருக்கிறாய் என்று. அதற்கு அந்த பையன் சொன்னான், ஆண்டி, நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். நான் இப்பொழுது நேற்று நடந்த இந்த கால்பந்து போட்டியின் ரீப்ளேவை பார்த்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியுமா, நான் தான் என் வகுப்பில் முதல் மாணவன் என்று. The lady said, "Yes, it is really an appreciable thing that you are standing first in the class. It is because it is your talent." அதற்கு அந்த ஆண்டி சொன்னார்கள், மிகவும் சந்தோஷம், நீ முதல் மாணவனாய் இருப்பது நல்ல விஷயம், ஏனென்றால் அது உன்னால் முடியும் என்று. பிறகு அவர்கள் கேட்டார்கள், ஏனப்பா இந்த அறை இப்படி இருக்கிறது? நீ நேற்று தினம் உண்ட உணவுகளை நீ கீழே போட்டிருக்கிறாய். அதை கரப்பான் பூச்சிகள் சாப்பிடுகிறது, அதை நீ பார்த்தாயா என்று. Then the lady asked, "Why is the room lying like this? See, the food that you left on the floor is eaten by cockroaches. Did you see it?" Then the boy noticed that the room was so dirty. பின்புதான் அந்த சிறுவன் பார்த்தான், அந்த அறை மிகவும் அழுக்காக இருந்தது. அப்பொழுது அவன் சொன்னான், என் அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை, அதனால்தான் இப்படி இருக்கிறது என்று. Then he said, "My mother is sick, so the room is like this." And the auntie asked, "Why can't you help her?" அதற்கு அவர்கள் கேட்டார்கள், ஏன் நீ உதவி செய்யக்கூடாதா என்று. அதற்கு அந்த சிறுவன் சொன்னான், எனக்கு இதையெல்லாம் செய்ய தெரியாதே என்று. The boy said, "I don't know to do all this." Then auntie said to him, "My dear child, it is good that you are so much interested in the game, and it is good that you are the class topper. But whenever you are sick, your mother sits near you and helps you. She takes care of the whole household. But now she is sick and she is coughing. You are not even taking care of her." அந்த பெண்மணி அந்த சிறுவனிடம் சொன்னார், மகனே, நீ நன்கு படிக்கிறாய், மிகவும் சந்தோஷம். ஆனால் உன் தாய் சுகவீனமாய் இருக்கிறாள். உனக்கு சுகவீனம் ஏற்பட்டால் உன் அருகிலேயே இருந்து உன்னை பார்த்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, வீட்டையும் கவனித்து கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது இருமிக் கொண்டிருக்கும் அவர்களை நீ பார்க்கக்கூட செல்லவில்லை. படித்து கொண்டே இருக்கும் பொழுது நாம் வேறு காரியங்களில் நம் மனதை செலுத்துவது நல்ல விஷயம்தான். ஆனால் அது ஏன் வீட்டு வேலையாக இருக்கக்கூடாது? Then she said, "While studying continuously, it is good to have a change in work. But why don't it be household work?" Then only the boy realized that he hasn't been taking care of his mother. அப்பொழுதுதான் அந்த சிறுவனுக்கு உணர்த்தியது அந்த வார்த்தை, நம் தாயை நாம் கவனிக்கவே இல்லை என்று. அவன் அப்படியே தொலைக்காட்சி பெட்டி முன் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஆண்டி வெளியே சென்று விட்டார்கள். He was still sitting in front of the television. The auntie left the house and suddenly he heard his mother coughing and he switched off the TV and said, "Mummy, I'm coming, I'll bring water." திடீரென்று அவனுக்கு அவன் தாய் இருமும் சத்தம் கேட்டது. அவன் சொன்னான், "அம்மா இருங்கள், நான் வருகிறேன், நான் தண்ணீர் கொண்டு வருகிறேன்" என்று சொல்லிவிட்டு அந்த தொலைக்காட்சி பெட்டியை அவன் அணைத்து விட்டு உள்ளே சென்றான்.
தாயின் முகத்தில் ஆச்சரியம் அதிகமானதினால் அவர்கள் இருமலே நின்று போய் விட்டது. The mother was so surprised that her coughing too stopped. We have to help our parents whenever we can, and it is also good to do some household work regularly so that it will be a way to share our love to our family members and also keep ourselves engaged. நம் வீட்டு வேலைகளை நாம் செய்வது நல்லது, உதவி செய்வதும் நல்லது, வழக்கமாக செய்வதும் நல்லது. அப்படி செய்வதன் மூலம் நம் குடும்பத்தின் மீது நம் அன்பையும் அக்கறையும் காட்டலாம். அது மட்டும் அல்லாமல் நாம் ஒரு வேலையில் நாம் தொடர்ந்து செய்யும் வேலைகளிலிருந்து ஒரு மாற்றமாகவும் அது இருக்கலாம். அதேபோல் பெற்றோரும் பிள்ளைகளை வீட்டு வேலை செய்வதில் பழக்குங்கள். Same way, parents also teach the children to do household work. Don't think that you are giving more strain to the children. It is good for the children when they grow up to be independent. நீங்கள் பிள்ளைகளை கஷ்டம் கொடுக்கிறீர்கள் அல்லது துன்பப்படுத்துகிறீர்கள் என்று நினைக்காதீர்கள். அவர்கள் வளர்ந்த பின்பு அவர்கள் சுவாதீனமாக வாழ்வதற்கு அது அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அடுத்த கதையில் சந்திப்போம். Let us meet in the next story.